ஹாய் டீம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி திருவிழா. எங்கள் வீட்டில் கோயில் இருக்குது, நாராயணர் கோயில். அதில் கிருஷ்ண ஜெயந்தி திருவிழா. ஸோ நாங்கள் பலகாரம் செய்கிறோம். ஃபஸ்ட்டு அதிரசம் செய்கிறோம். இது அதிரசம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தட்டை செஞ்சுருக்கோம். அப்புறம் முறுக்கு, சீடை, குழிப்பணியாரம் எல்லாமே செஞ்சுருக்கோம். நான் ஏற்கனவே உள்ள வீடியோவில் குழிப்பணியாரமும் அதிரசமும் உள்ள வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு முறுக்கு, சீடை, தட்டை இதெல்லாம் போடல. இதுதான் எங்கள் கோயிலோடைய அலங்காரம். இது ஐயான்னு சொல்லுவோம், ஐயா கோயில். பாருங்கள், இந்த பலகாரம்லாம் தான் நாங்கள் செஞ்சோம். குழிப்பணியாரம், முறுக்கு, சீடை, அப்புறம் தட்டை, அப்புறம் அதிரசம். எங்கள் கோயில் திருவிழாவுக்கு கோயிலில் மட்டும் இல்லை, உள்ள பூஜை அறையிலையும் ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடுவோம். ஸோ உள்ள பூஜைக்காக எடுத்து வச்சது இதெல்லாம். அதிரசம், சீடை, முறுக்கு, குழிப்பணியாரம். உங்களுக்கு முறுக்கு, சீடை, அப்புறம் தட்டையோடைய வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஒவ்வொன்றும் ப்ரீஃபாக போடுறேன். இது நான் எங்கள் கிருஷ்ண ஜெயந்தி திருவிழாவுடைய அலங்காரங்கள், அப்புறம் நாங்கள் செஞ்ச பலகாரங்களை பற்றின வீடியோ. இது ரொம்ப பெரிய வீடியோன்றனால நான் நெக்ஸ்ட் வீடியோவில் எங்கள் கோயிலை